எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு சாட்ரிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம தந்தூரி சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போடுறேன். 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் வினிகர். வினிகர் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் கூட நம்ம போட்டுக்கலாம். என்கிட்ட இந்த பால்சமிக் வினிகர் இருந்தது, அதனால் நான் அதை சேர்த்திக்கிறேன். ரைஸ் வினிகர் இல்லை வேறு ஏதாவது வினிகர் இருந்தால் கூட நம்ம சேர்த்திக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், ஆலிவ் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன், நல்லெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். ஜீரகப்பொடி 1/4 டீஸ்பூன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நான் இப்போ சிக்கன் போட்டுடுறேன். 500 கிராம்ஸ் சிக்கன். இது மேலே வந்து 2-3 கீத்து போட்டிருக்கேன். ஸோ மசாலா வந்து நம்மளுக்கு உள்ளெல்லாம் போகும். 1/4 பீஸ் இல்லைன்னா வேறு பீஸ் கூட சேர்த்திக்கலாம், தொடை பீஸு அது கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இது நல்லா 1-2 ஹவர் மெரினேஷன் பண்ண போகிறேன் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறியிருக்கு. இப்போ இந்த சிக்கனை வந்து நான் ஏர் ஃப்ரையரில் பொரித்து எடுக்க போகிறேன். எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், இது வெறும் நம்ம எண்ணெயே இல்லாமல் பொரித்து எடுக்கிறது. இது மேலே வந்து லேசாக எண்ணெய் தடவிட்டு நம்ம சிக்கனை வச்சிடலாம். ஏர் ஃப்ரையர் இல்லைன்னா நீங்கள் வந்து பேனில் கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். 2 பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா உள்ளே வச்சுட்டேன். இப்போ இது ஃப்ரையரில் வச்சு ஆன் பண்ணிடலாம். இப்போ இதை ஃப்ரை பண்ணுறது 400 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் 20 மினிட்ஸ் வைக்கிறேன். ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தால் 18 மினிட்ஸ் வச்சா போதும். 380 டிகிரி ஃபாரன்ஹீட்டில். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் சிக்கனை திருப்பி போட்டிருந்தேன். 380 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் 3 மினிட்ஸ் திருப்பி வச்சேன். இப்போ இந்த மாதிரி இருக்குது. தந்தூரி சிக்கன் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.